Hi, hello, welcome, welcome, or welcome back to my channel. If you're here for the first time, hi, I'm Divya. I do videos related. So, in this video, you can see the icon. Yes, it's going to be a delivery story. I got few comments and friends message to do this because one of my friends also was pregnant along with me. And so, the first delivery, and she messaged me regarding the delivery story. And I shoot and post it, I thought, okay, at least now we'll shoot this video because basically, na vandu work pannitirukkum bodhilende vandu enakku indha YouTube videos paakradhellame romba pidikum and na appo follow pannitirundha oru channel la andha lady vandu pregnant ah irundhu avanga avangaloda delivery story post pannirundanga which it was really appo enakku adu vandu edhume relatable kedaiyadhu but even though I liked watching the video so I thought okay why not let's do this video. The video kulla porathukku munadi it may have a lot of flaws and because vandu pathinga na idu attested shoot pandren because my baby is sleeping and avanga elundukkathukku na indha video vandu eduthu mudichaganum. So if it has many flaws please ignore it. So na sollanum appdinu vandu pathinga neenga oru person enak vandu romba bayam I am not really strong appdinu nenachingana as a girl ah nenachingana as a boy appdinu nenapingala enak theriyala. So adukku vandu eppadi oru justification kudukkanono I'm not sure about that but as a girl neenga vandu pathinga na romba vandu na vandu enak romba bayam ellathukkum I'm not strong appdi nenachingana you will your mindset will change after you give birth da na solven because na vandu eppadi patta ponnu appdi nu pathinga oru oosike na samaya bayapiduven and samaya kattuven ellarume asingama paapanga na vandu oosi potittu andha injection room la irundhu velila varumbodhu anga irukra kutti pasangala kuda na asingama paapanga ena na avlo kattuven but I'm sure those injections are no more going to cause any pain for me because I have seen a lot of pain more than that at this point of time. So vandu neenga vandu bayapadringa stronger illen think pandringa na kandipa apdi kedaiyadhu and your mindset is going to change after you see it for yourself while giving birth appdi nenikiren. So don't feel bad about that, okay? So I just wanted to tell that and now let's move into the video. A baby boy on 17th of August 2020. So adukku munnadiye vandu pathinga Monday avanga porundanga and Saturday night that is August 15 vandu na vandu admit aayirundhen for the induction, okayla. So adukku or previous 3 days munadi I got false contractions that is August 12 polave I got false contractions the entire night I had contractions so morning we rushed to the hospital appa vandu avanga enna check panni paathittu they told yes it is labor pain appdin sonnanga because appa vandu early morning ah irundhuchu or 8 o'clock avadi mari irundhuchu so they told it's labor pain naanga vandu doctor ku vandu inform pannidrom அவங்க வந்து அந்த வேலை இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ தே கண்டினியூஸ்லி மானிட்டர் மீ அந்த சிஜி மாதிரி போட்டாங்க என்னோட பல்ஸ் ரேட் என்னோடய ஹார்ட் பீட் பேபியோட ஹார்ட் பீட் எல்லாமே அதில் வந்து கிராஃப் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு அண்ட் அகெயின் வந்து இன்னொரு டாக்டர் வந்தாங்க அவங்களுமே பார்த்துட்டு ஷீ டோல் எஸ் இட் இஸ் கான்ட்ராக்ஷன்ஸ் பட் இட் இஸ் அ மைல்ட் கான்ட்ராக்ஷன் நீங்கள் வந்து ஆக்சுவல் லேபரில் போகும்போது யூ ஹாவ் ட்ரைஸ் த கான்ட்ராக்ஷன்ஸ் தட் யூ ஆர் கெட்டிங் நவ் அப்படின்னு ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி 20 அப்படில தான் கான்ட்ராக்ஷன்ஸ் இருந்துச்சு ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து ஒரு அளவுக்கு பேர் பண்ண முடிஞ்சது ஓகேங்களா ஐ த சம்திங் தட் ஐ கேன் டாலரேட் ஸோ நான் என்ன நினச்சேன்னா ஓகே 20 த்ரைஸ்னால் வந்து எப்படியும் ஒரு 60-70 போகும்னு நினச்சேன் நான் ஐ தாட் ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஐ வாஸ் ப்ரிட்டி நார்மல் அந்த கான்ட்ராக்ஷன்ஸ் வரும்போது மட்டும் ஐ யூஸ் டு கெட் ரீலி ஒரு மாதிரி ஏதோ வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்போ மட்டும் நான் நல்லா இறுக்கி கண்ணை முடிப்பேன் அதுக்கப்புறம் வந்து அகெயின் ஐ வில் பிகம் நார்மல் ஸோ எவ்ரி 5-10 minutes ஐ வாஸ் கெட்டிங் கான்ட்ராக்ஷன்ஸ் மேக்ஸிமம் வந்து 5-5 minutes எனக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ஷன்ஸ் வந்துட்டு இருந்து இன் ரெகுலர் இன்டர்வல்ஸ் ஸோ ஐ தாட் ஓகே நம்மளுக்கு வந்து 12 அப்போ ஆகஸ்ட் 12 ஸோ மேபி நான் அதர் 24 hours த பேபி இஸ் கோயிங் டு கம் ஓகே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் பட் வாட் ஹேப்பன் வாஸ் வென் அரவுண்ட் 10:30 டாக்டர் கேம் அண்ட் செக்ட் மீ ஷி செக்ட் மீ இன்டர்னலி அண்ட் ஷி டோல்ட் நோ யூ ஆர் நோவேர் ரியலி நியர் டு லேபர்
நான் நினச்சேன் வாட் ஷீ டோல் ஒரு டாக்டர் வந்து எனக்கு கான்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது ஆக்சுவல் லேபர் ஸ்டார்ட் ஆக இன்னும் டைம் இருக்குது பட் திஸ் இஸ் லேபர் பெயின் தான் அப்படின்னு சொன்னாங்க அண்ட் ஷீ இஸ் டெல்லிங் ஷீஸ் ஐ எம் நோவேர் ரிலேட்டட் டு ஐ எம் நோவேர் நியர் டு லேபர் அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு வந்து சுத்தமாக புரியல ஸோ நான் டாக்டர்கிட்ட கேட்டேன் இல்லை அவங்க வந்து சொன்னாங்க ஆக்சுவலி இட் இஸ் லேபர் பெயின் தான் அண்ட் எனக்கு ஐவி எல்லாமே போட்டுட்டாங்க டாக்டர் வர்றதுக்குள்ளேயே அப்புறம் வந்து நான் என்ன நினச்சேன்னா சரி ஓகே அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க நோ இட் இஸ் அ ஃபால்ஸ் கான்ட்ராக்ஷன்ஸ் ஆக்சுவல் லேபர் வில் ஸ்டார்ட் ஓன்லி வென் யுவர் பாடி அண்ட் த பேபி இஸ் ரெடி நவு ஓன்லி யுவர் பேபி இஸ் ரெடி ஃபார் த லேபர் பட் யுவர் பாடி இஸ் நாட் ரெடி ஃபார் த லேபர் ஸோ நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ இந்த 3 days பண்ணிவிட்டு சாட்டர்டே 6 o'clock போல் வாங்க இன்ட்யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அட்மிட் ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்க ஸோ பிஃபோர் மூவிங் ஃபர்தர் நான் எதுக்கு இன்டியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு ஐ வாஸ் 39 weeks வென் ஐ வாஸ் இன்டியூஸ்ட் ஓகே ஸோ மை பேபி இஸ் அ நார்மல் பேபி இட் இஸ் நாட் அ ப்ரீமெச்சுவர் பேபி ஆர் எனி திங் லைக் தேட் உங்களுடைய பாடி வந்து ஒரு வெயிட் கெப்பாசிட்டி தான் வந்து உங்களுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்கள் பேபி வெயிட்டை வந்து கேரி பண்ண முடியும் ஸோ என்னோடய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி மை பேபி வெயிட் வாஸ் கரெக்ட் ஸோ ஐ ரேட் ஆல் இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை வில் டெலிவர் த பேபி நவ் இட் செல்ஃப் ஸோ அதனால தான் எனக்கு இன்டியூஸ் பண்ணாங்க ஸோ ஃப்ரைடே வந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு சாட்டர்டே வந்து August 15 பாப்பா வந்து அட்மிட் பண்ண வரல வரத்துக்கு அட்மிட் பண்ண கொடுத்த டேட் ஸோ அந்த 3 days வந்து பார்த்திங்கன்னா ஐ வாஸ் திங்கிங் லைக் ஓகே நம்ம வந்து என்ன மாதிரி யோசிச்சுட்ருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஐ வாண்டட் டு கண்டினியூ மை ப்ரெக்னென்சி த்ரூ அவுட் மை லைஃப் அப்படின்னு தான் நான் மைண்ட் செட்டில் இருந்தேன் எல்லாருக்கிட்டையுமே நான் அதை சொல்லிகிட்டு இருந்தேன் என் ஹஸ்பண்ட்கிட்டையுமே நான் அதை சொல்லிட்டு இருந்தேன் ப்ளீஸ் நான் இப்படியே வந்து இருந்துக்கிறேன் ஒரு லைஃப் டைம் ஃபுல்லாகவும் பேபி கேரி பண்ணிகிட்டு இருக்கணும்னா கூட ஐ எம் ஓகே பட் ஐ எம் நாட் ரெடி ஃபார் த லேபர் பெயின் அப்படி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் அண்ட் ஹி வாஸ் லைக் கம் ஆன் பேபி வரப்போகுது செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் பேபி வரப்போகுது செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் அதே தான் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க பட் ஐ வாஸ் நாட் ரெடி ஃபார் இட் அப்படின்னு தான் சொல்லணும் பிகாஸ் ஐவ் சீன் லாட் ஆஃப் டெலிவரி ஸ்டோரிஸ் லேபர் ஸ்டோரிஸ் ஆக்சுவல் லேபர் விலாக் இதெல்லாமே நான் வந்து இந்த என்டையர் ப்ரெக்னென்சி ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன் ஸோ ஐ வாஸ் நாட் அட் ஆல் ரெடி ஃபார் எனி சார்ட் ஆஃப் பேபி ஒர்க் சிசேரியனாகவும் சரி நார்மல் டெலிவரியாகவும் சரி ஐ வாஸ் நாட் ரெடி பிகாஸ் போத் இஸ் நாட் ஒன்றுக்கு ஒன்று சலைச்சது கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன் ஓகே நேச்சுரல் பர்த் வந்து அப்போ பெயின்னா டெலிவரி சி செக்ஷன் இஸ் கோயிங் டு பி அ லாங் டேர்ம் பெயின் அப்படி தான் ஸோ சாட்டர்டே வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு அட்மிட் ஆக போனேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன் ஃப்ரைடே ஈவினிங் ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock போல் எனக்கு ஒரு கால் வருது என்னோடய டாக்டரோட அசிஸ்டன்ட் கிட்டேருந்து தட் நாளைக்கு வந்து டாக்டர் வந்து அவங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு வந்து கோவிட் பாசிட்டிவாக இருக்குது ஸோ டாக்டருமே வந்து ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் படி 5 days ஹாஸ்பிட்டல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அவங்களுடைய அசிஸ்டண்ட்டான அவங்களையுமே 2 days வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ எனக்கு வந்து இன்னொரு டாக்டர் தான் வந்து லேபர் பார்ப்பாங்க நீங்கள் நாளைக்கு மார்னிங்கே போயிட்டு அவங்கள ஓபியில் ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கைடன்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க எனக்கு வந்து அது வரைக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து பயம் இருந்தது இந்த கால் வந்த பிறகு அந்த பயம் 200% ஆகிடுச்சு பிகாஸ் வந்து அவங்க தான் இருக்கிறதுலேயே சீனியர் மோஸ்ட் டாக்டர் இப்போது எனக்கு பார்க்க போகிறவங்க தான் சீனியர் மோஸ்ட் டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலில் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தவங்களுமே அதே வந்து அதே அதே இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பட் இவங்க வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்த்ததுனால எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஜெல் ஆகிடுச்சு அண்ட் இந்த ஃபால்ஸ் லேபர் வந்தபோது வென் ஷி வாஸ் செக்கிங் மீ ஆல்சோ ஷி வாஸ் லைக் காம் டவுன் ரிலாக்ஸ் திவ்யா அது மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க ஸோ வந்து எனக்கு இந்த டாக்டர் எப்படி இருப்பாங்கனே தெரியாது ஐ தாட் ஓகே இந்த டாக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுறது இந்த டாக்டர் எனக்கு சிசேரியன் பண்ணிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது இவங்க என்னை என்கரேஜ் பண்ணலனா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற நிறைய மைண்ட்ஸ் எனக்கு மைண்ட்குள்ளே போயிட்டு இருந்துச்சு நிறைய தாட்ஸ் ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம் கோயிலுக்கு போயிட்டுட்டு கோயில் வந்து அப்போ வந்து லாக்டவுன் கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருந்துச்சு கோயில் வந்து மார்னிங் மட்டும் பூஜாக்காக அந்த ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா அப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் அகெயின் வந்து என்னை செக் பண்ணாங்க அந்த புது டாக்டர் அவங்க செக் பண்ணும்போது ஷி வாஸ் லைக் நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணால் தான் நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணனா என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது She was straight on my face, like that. நான் வந்து அவ்வளோதான் எனக்கு வந்து ஓகே ஷீ இஸ் நோவே கோயிங் டு ஹெல்ப் மீ அப்படின்றது தான் நான் நினச்சேன்
ஸோ அகெயின் நான் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். நோ ஷீ இஸ் நாட் கோயிங் டு ஹெல்ப் மீ, இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, ஷீ இஸ் நாட் லைக் த அதர் டாக்டர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அண்ட் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஓகே இப்படிப்பட்டவங்க தான் உனக்கு சரிப்பட்டு வருவாங்க, உனக்கு கொஞ்சிட்டே இருந்துச்சுன்னா உனக்கு வந்து சரிப்பட்டே வரமாட்டாங்க அப்படின்றது தான் எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஷீ வென் ஷீ செக் மீ, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஷீ டோல் ஓகே உங்களுக்கு வந்து யூஆர் நாட் அட் ஆல் டைலேட்டட் பட் யூ ஹேட் பெயின், இந்த ஃபால்ஸ் லேபர் பற்றிலாம் சொல்லியிருக்காங்க பழைய டாக்டர். அண்ட் இந்த என்னோடய பழைய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே ஷி ஹஸ் கான் த்ரூ இட் அண்ட் ஷீ டோல்ட் மீ நீங்கள் வந்து இன்றைக்கி நைட் வந்து அட்மிட் ஆனால் போதும், இப்போ வந்து நீங்கள் வீட்டுக்கு போகலாம், பட் மார்னிங் இட் செல்ஃப் ஐ வாஸ் ப்ரிப்பேர்ட் டு கோ அண்ட் கெட் அட்மிட்டட் அண்ட் டேக் திஸ் பேபி அவுட். ஓகே ஸோ ஷீ டோல் மீ நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நைட் வந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க. பட் நான் வந்து போயிட்டு அவங்ககிட்ட கேட்டேன், நோ நாங்கள் இப்போவே அட்மிட் ஆகிடுறோம், பிகாஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அட்மிட் ஆனேன்னா அட்லீஸ்ட் நாளைக்குள்ளனாவது பேபி பிறந்துடும் அப்படின்றதுக்காக நான் என்ன சொன்னேன், நான் அவங்ககிட்ட போய் கேட்டேன், ஷீ டோல்னா நோ டுமாரோ இஸ் சண்டே, வீல் ஹாவ் எமர்ஜென்சி லேபர் கேசஸ் பட் வி ஆர் கோயிங் டு இன்டியூஸ் யூ, ஸோ வீல் ஹாவ் இட் இஸ் அ ப்ரொசீஜர் ஃபாலோட் பை அஸ், ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு மார்னிங் தான் நான் உங்களை வந்து இன்டியூஸ் பண்ண போகிறேன், ஸோ வில் நாட் ஹாவ் எனி டிஸ்கம்ஃபர்ட் இந்த எமர்ஜென்சிஸ் தட் வி ஆர் கம் தட் வி ஆர் ஃபேஸிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அகெயின் வி கேம் பேக் ஹோம். திஸ் இஸ் த செகண்ட் டைம் வி ஆர் கம்மிங் பேக் ஹோம் ஃப்ரம் த ஹாஸ்பிட்டல். ஒன்று வந்து ஃபால்ஸ் பெயின் அப்போது, இந்த செகண்ட் வாஸ் வந்து இப்போ நைட்டு தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் வி கேம் பேக் ஹோம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் அகெயின் போகிறதுக்குள்ள வி வாண்டட் டு கோ டு ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டெஸ்டினேஷன்ஸ். அது என்ன அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஸோ ஐ எம் அ பர்சன் ஹூ லவ்ஸ் கோயிங் டு பீச். எவ்ரி டே நீங்கள் என்ன பீச்சுக்கு போக சொன்னாக்கிறோம், நான் வந்து செம்ம ஜாலியாக போவேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இருக்கிற எக்ஸைட்மெண்ட் மாதிரி. ஸோ இந்த லாக்டவுனால் நான் கம்ப்ளீட்டாக ஒரு 8 மந்த்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு போயிட்டு 8 மந்த்ஸான்னு கேட்டிங்கன்னா எஸ், பிகாஸ் அதுக்கு முன்னாடி அவர் 3 மந்த்ஸ் ப்ரெக்னென்ட், ஸோ அப்போவும் நாங்கள் பீச் போகல. ஸோ லாஸ்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக ஒரு வாட்டி பீச் போகணுன்றதுக்காக நாங்கள் இன்னொரு பீச் போயிட்டு அங்கே சும்மா விசிட் பண்ணிட்டு வந்தோம். எனக்கு ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் போனாங்க, பட் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துச்சு. ஸோ ஐ ஜஸ்ட் கெப்ட் சிட்டிங் இன் த ஃபர்ஸ்ட் ஸ்டோன் இட் செல்ஃப் அண்ட் மை ஹஸ்பண்ட் மை பிரதர் எவ்ரி ஒன் வென்ட் அண்ட் கேம், பட் ஐ சாட் அண்ட் என்ஜாய்ட். அதுக்கப்புறமா வி கேம் பேக் ஹோம். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. இது ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல் போகும்போது இட் வாஸ் அரவுண்ட் 8:00 இன் த நைட். ஸோ அப்போதைக்கு எந்த டாக்டர்ஸுமே இல்லை, அந்த ஒரு டாக்டர் தான் என்னோடய ஆல்டர்னேட்டிவ் டாக்டர், தட் இஸ் நைட் ஷிஃப்ட் இருந்த டாக்டர்ஸ் தான் வந்திருந்தாங்க. தே டைரக்ட்லி டுக் மீ டு த எம்ஐசியூ. எம்ஐசியூ கொண்டு போயிட்டு தே செக் மீ, தே டோல்ட் தட் ஓகே எவ்ரி திங் இஸ் ஃபைன். இன்னொரு 1 hour வந்து அந்த சிஜிலாம் போட்டு என்னோடய பல்ஸ் ரேட், அப்புறம் என்னோடய ஹார்ட் பீட், என் பாப்பாவோட ஹார்ட் பீட் எல்லாமே செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு ஐ வாஸ் நாட் அட் ஆல் கெட்டிங் எனி கான்ட்ராக்ஷன்ஸ் அப்போ அன்றைக்கி. அந்த டாக்டர் என்ன கேட்டாங்கன்னா, யூ ஆர் அட்மிட்டட் ஆன் த ப்ரீவியஸ் டே ஃபார் த கான்ட்ராக்ஷன்ஸ் அண்ட் ஸ்டில் யூ ஆர் நாட் ஹேவிங் லேபர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஐ டோன்ட் நோ, தே சென்ட் மீ ஹோம் பிகாஸ் இட்ஸ் அ ஃபால்ஸ் கான்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னோடனே She was like shocked because அவங்க தான் என்னை செக் பண்ணிவிட்டு ஷீ டோல் யுவர் அன் ஆக்சுவல் லேபர் அப்படின்னு சொல்லிட்டு ஷீ வாஸ் ஷாக்ட் வாட் அப்படின்னோடனே, எஸ் இன்டர்னலி ஐ வாஸ் நாட் ரெடி அப்படின்ட்டு அந்த டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே, ஓ இஸ் இட் ஸோ ஓகே ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஷீ அகெயின் செக் பண்ணி ஷீ டோல் உங்களுக்கு சுத்தமாக கான்ட்ராக்ஷன்ஸ் வரல, நீங்கள் வந்து போயிட்டு உங்களோட ரூம்லேயே வந்து வெயிட் பண்ணலாம், மார்னிங் வில் ஸ்டார்ட் த இண்டக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்னிங் 8:00 குளிச்சுட்டு ரெடியாக இருக்கு, வில் ஸ்டார்ட் த இண்டக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அரவுண்ட் 10:00 ஐ வாஸ் ஷிஃப்டட் பேக் டு மை ரூம். ரூமுக்கு போயிட்டு ஐ ஸ்டேட், ஐ ஏட் வெல், நல்லா படுத்துட்டு டிவி பார்த்துட்டு ஐ ஹேட் அமேசிங் வியூ ஆஃப் த ஹாஸ்பிட்டல். நீங்கள் பாருங்கள், உண்மை இருந்து இந்த ரூம் இதெல்லாம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது எதுவுமே தெரியாமல் நான் பார்த்தேன், ஜாலியாக ஷூட் பண்ணிட்டுருந்தேன். இது இல்லாமல் நான் வாக் பண்ணுறது, அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபுட் எல்லாமே கொஞ்சம் ஜாலியாக கேஷுவலாக ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஆப்பெல்லாம் இருக்குதுன்னு அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. வந்துட்டு ஐ வாஸ் தேர் காலையில் 8:00 முன்னாடி நான் குளிச்சுட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு நர்ஸ் வந்துட்டு ஷீ டோல்ட் டாக்டர்ஸ் கம்மிங் அண்ட் தே இன்டியூஸ்ட் மீ, தே டோல்ட் மீ டு டூ மைல்டு வாக்கிங், ரொம்ப மைல்டான வாக்கிங் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஐ வாஸ் வாக்கிங் அரவுண்ட் த காரிடோர் அண்ட் ரூம்லேயே நான் வாக் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லா சாப்பிட்டேன் மதியமும்.
சாப்பிட்டதுக்கப்புறமும் எனக்கு எந்த கான்ட்ராக்ஷன்ஸுமே வரல. ஐ வாஸ் ரியலி நார்மல். என் ஹஸ்பண்ட் வந்து உனக்கு உண்மையாகவே இன்றைக்கிலோ பாப்பா பிறந்துருமா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. ஸோ அரவுண்ட் 6 o'clock நினைக்கிறேன் ஐ ஹேட் ஸ்டார்டிங் ஆஃப் கான்ட்ராக்ஷன்ஸ். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் பெயின் அப்போது 20 வந்திருந்தது அப்படி சொன்னேன் இல்லையா. நவ் ஐ வாஸ் ஹேவிங் அரவுண்ட் 40 தட் லாஸ்டட் ஃபார் அரவுண்ட் 10 to 15 seconds. ஸோ அப்போ நான் ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன். சொன்னோடனே ஹீ வென்ட் டு த ரிசப்ஷன். அதாவது அந்த ரூம் ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே வந்து ஒரு ரிசப்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ரிசப்ஷனில் நர்சஸ் இருப்பாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணோன்னே இமீடியட்டாக நர்ஸ் வந்துடுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க. இன்ஃபார்ம் பண்ணோன்னே அந்த நர்ஸ் வந்து செக் பண்ணாங்க. அந்த கிராஃப்லாம் செக் பண்ணிவிட்டு ஷீ சென்ட் எப்படின்னா வாட்ஸ்அப் எடுத்து டாக்டர்ஸ்க்கு அனுப்பிடுவாங்க. டாக்டர் வந்து அந்த ஃப்ளோரில் இருப்பாங்க. 8 floors ஹாஸ்பிட்டல் அது. ஸோ அவங்க வந்து அதை செக் பண்ணிவிட்டு இமீடியட்டாக வருவாங்க. அது மாதிரி தான் இட் வாஸ் கோயிங். So she sent it to the doctor and doctor and then check panita she told yes contraction start a irukku contractions enna konja neram potum again she internally checked me and she told okay night 12 o'clock pola we'll shift her to the MICU and morning pola we'll expect delivery abdin solitaanga I was like okay fine abdin solitte enakku vandu appo da pain start agradanaala I started crying enala pain thaanga mudiyala appa and the 10 seconds I used to cry And again I used to become normal. Again I used to cry, I used to become normal. So this was going and again I was having really nice food. உண்மையாகவே சொல்லணும்னு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் நல்ல ஃபுட் கொடுத்துட்ருந்தாங்க. அண்ட் இது இல்லாமே வந்து எங்கள் வீட்டிலேருந்தும் வந்து எனக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இது இல்லாமல் ஆர்டர் பண்ணுவாங்க. நான் என்ன கேட்குறேனோ ஐ வாஸ் ஹேவிங் ரியலி லக்ஸூரியஸ் லைஃப்னு தான் சொல்லணும் அப்போ. ஸோ அப்படி போயிட்டு இருந்துச்சு. ஸோ 12 o'clock போல் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே 9:30 போல ஐ வாஸ் கெட்டிங் இன்டென்ஸ் கான்ட்ராக்ஷன்ஸ் தட் ஐ வாஸ் நாட் ஏபிள் டு டாலரேட். ஸோ நான் செம்மையாக அழுகிறத பார்த்துட்டு இமீடியட்லி மை ஹஸ்பண்ட் அகெயின் மென்ட் அண்ட் ஹீ இன்ஃபார்ம் த நர்ஸ். அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு இமீடியட்டாகவே எனக்கு வந்து மேலே MICU செக் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு வீல் சேரில் உட்கார வச்சு என்னோட தே ஃபுல்லி சேஞ்ச் மீன் டு த லேபர் ட்ரெஸ் அண்ட் தே டுக் மீ டு த MICU. ஸோ MICU போன பிறகு அங்கே யாருமே உள்ளே அலோவ்ட் கிடையாது. என்ன மட்டும் அலோவ் பண்ணாங்க, எங்கள் அம்மாவும் என் ஹஸ்பண்டும் வெளியிலே இருந்தாங்க. தட் இஸ் அந்த ரூம் மாதிரி இருக்கும், அந்த ரூமுக்கு வெளியில் இருந்தாங்க. உள்ளே போகிறேன், ஆல்ரெடி ஒரு பர்சன் உள்ளே படுத்துட்டு இருந்தாங்க லேபர் பெயினில். ஐ வாஸ் லைக் ஷாக்ட், ஓகே என்ன ஆகும் இப்போ ரெண்டு பேருக்குமே அட் அ டைம் லேபர் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், ஒருவேளை பாப்பா மாற்றிடுவாங்களோ, ஒருவேளை இப்படி ஆகிடுமோ, ஒருவேளை அப்படி ஆகிடுமோ. ஆஸ் அ மாம் எல்லாருக்குமே இது மாதிரி தாட்ஸ் வரும்னு தான் நான் நினைக்கிறேன். பிகாஸ் அப்போதைக்கு வந்து எனக்கு என்ன நினச்சேன்னா, இல்லை நான் செகண்டாக பாப்பா பிறந்தா எனக்கு போதும், அவங்களுக்கு ஃபஸ்ட் லேபர் ஆகிட்டு அவங்க போயிட்டோம், ஸோ பாப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற கன்ஃபியூஷன்ஸ் வராது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டேன். அங்கேருந்து நர்ஸ்மே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஷி வாஸ் செக்கிங் போத் அட் த சேம் டைம். ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக வந்து கான்ட்ராக்ஷன்ஸ் வந்துட்டு இருந்தது அட் சேம் இன்டர்வல்ஸ் எல்லாமே. அண்ட் அந்த நர்ஸ் வந்து இன்னொரு நர்ஸ் கிட்ட பேசிகிட்ருக்காங்க, ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்குமே அட் அ டைம் லேபர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றது. பிகாஸ் ஷீ வாஸ் ஒன்லி ஹெட் நர்ஸ் அப்போ நைட்டில். நான் யாருக்கு எப்போ டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன், எப்படி அட் அ டைமில் மேனேஜ் பண்ணுவேன் டாக்டர் வர்றதுக்குள்ளே அப்படின்றது அவங்களுடைய தலைவலி. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு பெயின் கில்லர் கொடுத்து தூங்க வச்சுட்டாங்க. ஸோ அகெயின் ஐ ஹேட் மை பெயின் கில்லர். பெயின் கில்லர் கொடுத்தோடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு லேபர் பெயினை குறைக்காது, லேபர் வந்து லேபர் ப்ரொசீஜர்ஸ் போயிட்டு தான் இருக்கும், பட் உங்களுக்கு பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இது உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் வாங்கி போட்டேன். நல்லா தூங்கும், நல்லா தூங்கிட்டேன். ஒரு 2 hours போல் தூங்கிட்டேன். ஸோ அரவுண்ட் 2 o'clock தான் நான் எழுந்தேன். எழுந்தோடனே அகெயின் நான் ஃபோன்லாம் வாங்கிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன உனக்கு லேவர் பெயின்னு சொன்னாங்க மெசேஜ் பண்ணிகிட்ருக்கே அப்படின்னு. இல்லை எனக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க, இது மாதிரி டாக்டர்ஸ் அகெயின் செக் பண்ணாங்க, ஐ வாஸ் நாட் டைலேட்டட் அட் ஆல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மார்னிங் போல் ஆகும், லெட்ஸ் வெயிட் அண்ட் செக் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னோடனே அரவுண்ட் 2:30 போல் அகெயின் ஐ ஸ்டார்ட் கெட்டிங் கான்ட்ராக்ஷன்ஸ். ஐ வாஸ் ஷவுட்டிங். என் பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு அது ஃபஸ்ட் பேபி கிடையாது, அவங்களுக்கு அது 3rd baby. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1st baby எனக்கு ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப லாங்காக போகும், அது அப்போ எனக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்தாங்க, 2:30 போல் அவங்களுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அவங்களுக்கு ரொம்ப பெயின் வந்துச்சு, டாக்டர்ஸாக வந்துகிட்டே இருந்தாங்க, அவங்களை செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 3 o'clock போனாங்க, 3:30 பாப்பா பிறந்துருச்சு. ஐ குட் ஹியர் த பேபி க்ரைங், ஷீ டெலிவர்ட் அ பேபி கேர்ள் நினைக்கிறேன்.
ஸோ வந்து நான் நினச்சேன் ஓகே அவங்க வந்தாங்க எதுக்கு முன்னாடி தான் வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ வந்து அவங்களுக்கு பாப்பா பிறந்துச்சு, அப்போ ஆப்வியஸ்லி எனக்கும் வந்து காலையில் 6:00 போல் பாப்பா பிறந்துடும் அப்படின்ட்டு நான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஓகே இன்னும் கொஞ்சம் நேரம் தான், கொஞ்சம் நேரம் தான், பெயின் தாங்கிக்கோ பெயின் தாங்கிக்கோ அப்படின்றதான் நான் இருந்தேன். சரின்னு ஓகே இது கண்டினியூட். அகெயின் 4:30 டாக்டர் கேம், ஷீ செக்ட் மீ அண்ட் ஷீ டோல் யூ ஆர் ஓன்லி 1 சென்டிமீட்டர் டைலேட்டட் திவ்யா, திஸ் இஸ் கோயிங் டு டேக் ரியலி லாங் அண்ட் யுவர் சர்விக்ஸ் இஸ் ரியலி ஸ்மால் டு டெலிவர் திஸ் பேபி அண்ட் தெர் இஸ் லாட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் திஸ் இஸ் நாட் கோயிங் டு பி அண்ட் 100% நார்மல் டெலிவரி, வி மே எண்ட் அப் இன் சிசரின் எனி டைம் அப்படின்றதும் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. சொன்னோடனே ஐ வாஸ் லைக் ஓகே, நான் என்னோடய மைண்டை வந்து ப்ராடன் பண்ணிக்கிட்டேன். ஓகே நம்ம நார்மல் தான் ஆக போதுன்னு கிடையாது, நம்மளுக்கு சிசரியனும் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய மைண்டை மாற்றிக்கிட்டு ஐ வாஸ் லைக் ஓகே சரி சிசரியன் தானே, ஓகே இட்ஸ் கோயிங் டு பி ஃபைன், சரியாக போயிடும். கொஞ்சம் நேரம் வந்து நான் சாமி வேண்டிகிட்டு இருந்தேன், மனசில் இருக்கிற எல்லா கடவுளையும் வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ எல்லாருமே வேண்டிகிட்டு இட்ஸ் கோயிங் டு டேர்ன் நார்மல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அண்ட் அந்த அவங்களுக்கு வந்து பார்த்தவங்களும் வந்து எனக்கு பார்க்க போகிற டாக்டர் தான், அன்றைக்கி மட்டுமே எனக்கு பார்த்த எனக்கு டெலிவரி பார்த்த டாக்டர் 4 டெலிவரி பார்த்தாங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு இவங்க டெலிவரி ஆகிட்டு இவங்க ஒரு 1/2 hour, 1 hour வெயிட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து கீழே ரூம் அவங்க ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த பர்சனும் வந்துட்டாங்க, அடுத்த பர்சன் 2 பேர் வந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு சிசரியன் ட்வின்ஸ் வந்து அவங்களுக்கு, ஸோ சிசரியன் ஆகிட்டு அவங்களும் இமீடியட்டாக கீழே போயிட்டாங்க. அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எனக்கு அப்புறமா தான் வந்தாங்க, ஷிவ் கேம் டு MIC அரவுண்ட் ஏர்லி மார்னிங் தான். அவங்களுக்கும் எனக்கும் அடுத்து வந்து ஈக்குவலாக போயிட்டே இருந்துச்சு. ஐ ஷி வாஸ் 6 சென்டிமீட்டர் டைலேட்டட் பட் அப்போவுமே ஐ வாஸ் ஒன்லி 2 சென்டிமீட்டர் டைலேட்டட். ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்கன்னா எனக்கு அகெயின் பெயின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தே ஸ்டார்டட் இன்ஜெக்டிங் மீ, தே ஸ்டார்டட் கிவிங் மீ ஐவி. ஐவிஸ் எப்படி அப்படின்னா ஒரே கையில் 2 குளுக்கோஸ் போட்டாங்க. லைக் ஸோ அகெயின் த பெயின் இன்க்ரீஸ்ட் அண்ட் அவங்க எனக்கு பக்கத்தில் இருந்தவங்க அகெயின் ஷீ ஹேட் ஹர் லேபர், ஷீ ஹேட் டெலிவர்ட் அ பாய் அண்ட் அவங்களும் போயிட்டாங்க. என் ஹஸ்பண்டும் எங்கள் அம்மாவும் வெளியில் உட்காந்துட்டு பின்னாடி வர எல்லாருக்குமே டெலிவர் ஆகி போயிட்டுருக்கு, நான் மட்டும் உள்ளேயே இருக்கேன் நல்லா ஜாலியாக. ஒரு வாட்டி எனக்கு அப்படியே கதவு திறக்கணும் போல் இருக்கும், அந்த ஒரு மாதிரி கேட் அந்த கதவு மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கும், எனக்கு அந்த கதவு திறக்கணும் போல் இருக்கும், எங்கள் அம்மாவையும் என் ஹஸ்பண்டையும் பார்க்கணும் போல் இருக்கும், அப்படிலாம் இருக்கும். ஐ வாஸ் லைக்